ஏதாவது சொன்னீங்களா? இல்ல இல்ல ஓகே கேட்டுட்டு இருக்கு. ஓகே, நான் மியூட் பண்ணிடுறேன். மத்த ஸ்கிரீன் ஷேர் வருதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன், வருதுங்களா? எஸ் மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வீடியோ ஆன் பண்ணிருக்கீங்க, ஸ்கிரீன் இன்னும் ஷேர் பண்ணல. ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. தெரிஞ்சுட்டு இருக்காங்களே. ஹரே கிருஷ்ணா. இன்னும் இல்ல மாதாஜி. பண்றேன் மாதாஜி, பண்றேன். இது டிவோட்டிஸ் எல்லாருமே உங்களோட நேம்ல இதுல சாட்ல ரீநேம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு உங்க நேம் எழுதிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். ரியல்மி RMX 3933ன்னு ஒரு டிவோட்டி ஜாயின் பண்ணிருக்கீங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. நீங்க ரீநேம் பண்ணிக்கோங்க டிவோட்டி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. Screen start now. இப்ப நியூவா ஜாயின் பண்ணிருக்க டிவோட்டிஸ் எல்லாம் உங்களோட நேமும் மொபைல் நம்பரும் சாட்ல எங்களுக்கு போட்டுட்டீங்கன்னா அட்டெண்டன்ஸ்க்கு வசதியா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வந்துருச்சுங்களா? வந்து தெரியுதுங்க மாதாஜி, இப்ப ஸ்கிரீன் தெரியுது. ஓகே மேம், ஓகே, தேங்க் யூ. வீடியோ துர்கா மாதாஜி, உங்களுக்கு நான் அந்த இன்னையோடது நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், அந்த யூடியூப் லிங்க் நீங்க அந்த குரூப்ல போட்டுருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. கீழே வருது, மேல மட்டும் வந்தது. பெரிய படம் சின்னதும் வருது. துர்கா மாதாஜி, உங்களுக்கு நான் அந்த இன்னையோடது நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், அந்த யூடியூப் லிங்க் போட்டுருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. மேல மட்டும் வந்தது. பெரிய படம் दुर्गा माता जी, सेशन स्टार्ट பண்ணலாமா? दुर्गा माता जी, दुर्गा माता जी சொல்லுங்க பிரபுஜி. நான் வந்து சாட்ல என்னென்ன பண்ணணுமோ அது பண்ணிட்டு அந்த யூடியூப்பும் போஸ்ட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஐ ப்ளீஸ் அலோ மீ டு லீவ் சோ தட் ஐ கேன் கண்டினியூ மை திஸ். யா பிரபுஜி, எஸ் யூ கேன் லீவ். நீங்க அந்த இதுல இருந்து சாட்ல 3 டாட் இருக்கு பாருங்க, அதுல பண்ணீங்கன்னா சேவ் சாட் இருக்கும், அதை அடிச்சீங்கன்னா அதை வச்சு நான் எல்லாம் பண்ணிடுவேன். சாட்ல அதுல சேவ் சாட் இருக்கு, அது வந்து டெக்ஸ்ட் ஃபைலா ஃபார்ம் ஆகும், அதை வந்து எனக்கு அனுப்பிச்சிடு. ஓகே பிரபுஜி, நான் அவசியம் பிரபுஜி. ஓகே ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம். போயிட்டாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. அவ்வளவு மேல கொடுத்துருங்க, அவ போன்லயே பார்க்க தெரியும் எப்படி வருது. இங்க வந்து பார்க்க एक निमिஷம் மாதாஜி, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேல போய் ஸ்லைட் ஷோ கொடுத்துக்கங்க, மேல இருக்கு பாருங்க, சேவ்க்கு பக்கத்துல அந்த சிம்பிள் இருக்கு பாருங்க, ஸ்லைட் ஷோ, அது கிளிக் பண்ணீங்கன்னா வெறும் ஸ்கிரீன் மட்டும் தெரியும். யா ஃப்ரம் பிகினிங் இருக்கு பாருங்க கீழே கூட. ப்ரொசீட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஸ்டார்ட் பண்ணுங்க. கிளியரா இருக்கு இப்ப எல்லாமே. நீங்க மியூட்ல இருக்கீங்க ஏகநம்சம் மாதாஜி, மியூட்ல இருக்கீங்க, அன்மியூட் பண்ணிக்கங்க. மாதாஜி உங்களுக்கு நான்
ஆஸ்க் டு அன்மியூட் கொடுத்துருக்க மாதாஜி, நீங்க அதை மியூட் பண்ணிக்கோங்க. இப்ப ஓகே. ஓகே மாதாஜி. ஹரே இப்ப கிருஷ்ணா. கிளியரா இருக்கு. ஓகே மாதாஜி. சரஸ்வதி. ஹரே கிருஷ்ணா. ஆல் டிவோட்டீஸ், ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண மந்திர் மங்களூர் இஸ்கான் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். வணக்கம். ஸ்கிரீன் நம்ம தெரியல. பிபிடியோட ஸ்கிரீன் தெரியுங்க தெரியல. மாதாஜி. பிபிடியோட ஸ்கிரீன் தெரியல. இப்ப இப்ப தெரியுது. இப்ப தெரியுது. இப்ப தெரியுது. இப்ப நான் புதிதா வந்திருக்கிறேன் வகுப்புக்கு. என்ன நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என்னுடைய பெயர் ஏகானம்ச தேவிதாசி. நான் பெங்களூர்ல இருக்கிறேன். பெங்களூர்ல SNGM மந்திரில இருக்கிறேன். உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கங்க. எனக்கு முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்த பெங்களூர் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண கோவிந்த மந்திர் தலைவர் அவர்களுக்கும், நாமனிஷ்ட பிரபு அவர்களுக்கும், தனீஸ்வரி மாதாஜி அவர்களுக்கும் எனது நன்றிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க உங்களோட அறிமுகப்படுத்திக்கீங்க யாரு. ஒரு சின்ன அறிமுகம் கிளாஸ்க்கு முன்னாடி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குறது மாதாஜி எல்லாருக்கும். கொஞ்சம் அறிமுகம் பண்ணீங்க மாதாஜி. யாராரு என்ன? ஹரே கிருஷ்ணா மேம். என் பேர் ஜெயராணிமா. நான் இன்னைக்கு தான் புதுசா கிளாஸ்ல சேர்ந்திருக்கேம்மா. உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ மேம். ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா மேம். என் பேரு டாக்டர் பூவிழி. நானும் ஃபர்ஸ்ட் டைம் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்கேன். ஐ அம் ஃப்ரம் பாண்டிச்சேரி மேம். ஓகே ஓகேம்மா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்கம்மா. என் பேர் விஜயலட்சுமி மாதாஜி. நான் ரொம்ப நாளா இது ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். நான் இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா. கொடுத்து வச்சவங்கம்மா. ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ரொம்ப புண்ணிய செய்தவங்க தான் இந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து பங்கு பெறவே முடியும். அவ்வளவு சுலபம் கிடையாது இதெல்லாம். காசி கயா எல்லாம் போயிட்டு இன்னைக்குதான் மேம் இப்பதான் வீட்டுக்கு வந்து அங்க போயிட்டு பூரி ஜெகநாதர் இருந்து வந்திருக்கேன். ஹரிஹரி போல் ஹரிஹரி போல் அங்க போயிட்டு வந்தோம்னா ஜெகநாதர் உங்களுக்கு ஆசி கொடுத்திருக்கிறாரு. கிருஷ்ண கதையை கேளுங்க, பகவத்கீதை படிங்கன்னு பகவான் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணிருக்கிறாரு. அந்த புண்ணிய பலனால இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. இதை நல்லா யூஸ் பண்ணுங்க. சொல்லுங்க பிரபு. ஓகே வாய்ஸ் கேட்கறது எனக்கு. கேளுங்க. 18 நாள் உட்காந்து கேளுங்க. ஓகே. அடுத்தவங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. என் பேர் வைத்தியநாதன் மேம் மாதாஜி. எனக்கு இது 2வது முறையா நான் கலந்துக்கிறேன் இதுல. ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 2வது தடவை பாக்கியம் பண்ணிருக்கீங்க. சொல்லுங்க. எப்படி இருக்கு? 2வது தடவை கலந்துருக்கீங்களா? எப்படி முதல்ல வந்தவங்களுக்கு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. எப்படி இருக்குது? முதல் தடவை எப்படி இருக்குது? இப்ப 2வது அட்டெண்ட் பண்ணணும்னு ஒரு எண்ணம் எது உங்களுக்கு தோணுச்சு? வேற மாதாஜி கிளாஸ்ல நான் அட்டெண்ட் பண்ணேன். அது கண்டினியூஸா பண்ண முடியல. நான் இடையில விட்டு போச்சு. அதனால மறுபடியும் தொடரணும்னு ஆசைப்படுறேன். உங்களுடைய எண்ணத்துக்கு வாழ்த்துக்கள். நீங்க வந்து இதுல கலந்துக்கங்க, கண்டினியூவா இருங்க. இத தெரிஞ்சுக்கணும் நம்ம ஒவ்வொருவருமே. நமது வந்து வாழ்க்கை பாடம். ஓகே, நெக்ஸ்ட் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் போலாமா? இல்லாட்டி கிளாஸ் இப்போ நாம எதுக்காக கூடியிருக்கிறோம்? பகவத்கீதையை பத்தி படிக்கிறதுக்கு, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, பகவத்கீதை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது, அதுல என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து நம்ம தெரியறதுக்காக 18 நாள்ல நமக்கு ஒரு சிலருக்கு டைம் இருக்கிறது இல்ல, வாங்குறோம், படிக்கிறது இல்ல, நேரம் இல்ல இதுதான் சொல்றோம். அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம கேட்கணும், நம்ம காதால கேட்கணும். கேட்டுட்டு அப்புறம் தான் நீங்க அதுக்கு முன்னாடி படிச்சாலும் நல்லது, கேட்டுட்டு படிச்சீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். நம்ம பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கீர்த்தன், பகவானை பத்தி ஒரு கீர்த்தன். யாராச்சும் பாடுறீங்களா? பாட தெரியுமா? இத்தனை நாள் கிளாஸ் அட்டன் பண்றீங்களே, யாரா ரெடியா இருக்கிறீங்களா பாடுறதுக்கு?
ஓகே, ஹரே கிருஷ்ணா. நானே பாடிடுறேன். ஜெயோ ராதா மாதவா, ஜெயோ குஞ்ச பிகாரி, ஜெயோ ராதா மாதவா, ஜெயோ குஞ்ச பிகாரி, ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवारदारी, जय गोपीचन वल्लभा गिरिवारदारी, यशोदनंदन व्रज जनरंजन, यशोदनंदन व्रज जनरंजन, यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी, जयो राधा माधवा, जयो कुंज बिहारी, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் பிரணாமத்தை சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, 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 ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞான திமிரந்தஸ்ய ஞான ஞான சிராதயா சாட்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாயம் ததாதி சுபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सगगण ललिता श्री विशाखान विदाम च हे कृष्णा करुणा सिंधु दीन बंधो जगत्पदे वेशकोपिका कांदा राधा कांदा नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाचा कल्पतरुपयसा कृपा सिन्धुभय एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मणाय देवाय गो ब्रह्मणाय हिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्याय नाम्ने गौरत्रिषे नमः. चन्द्राय राजाय तदलाय कृष्णाय कृष्ण पत्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपताय पूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. மீண்டும் தங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர் இஸ்கான் மேங்களூர் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். இப்பதான் சொன்னேன் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண கோவிந்த மந்திர் இஸ்கான் மேங்களூர் அப்படின்ட்டு. அது வந்து இஸ்கான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த இஸ்கான் யாரு அத நிறுவனாங்க அப்படின்னா இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா தெய்வ திரு. ஏசிங்கிறது அபய சரணாரவிந்த, அதான் ஏசின்னு சொல்றோம். பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா வந்து நிறுவனாரு. அவரோட அடிப்படையில தான் இந்த பகவத்கீதை
எழுதப்பட்டிருக்கிறது. இது வந்து உண்மை உருவில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு முன்னாடி நாம அவருடைய வாழ்க்கை சுருக்கம் கொஞ்சம் பார்த்திடலாம். அவர் வந்து கல்கத்தாவுல வந்துட்டு பிறந்தாரு. அவரு அப்பா பேரு கௌர்மோகன். அவரு 1896 பிறந்தாரு. அது வந்து நல்ல ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்தாரு. வைஷ்ணவ குடும்பம்னா பக்திக்கு சொல்லவே வேண்டாம். ஒரு பக்தியான அவங்க அப்பா ரொம்ப மிகப்பெரிய பக்தர். அந்த குடும்பத்துல பிறந்தாரு. பிறக்கும்போது சொல்ல வேணாம், அவங்களுக்கு இயற்கையாவே ஒரு பக்தி இருக்குது. 5 வயசுலயே அவர் வந்து குழந்தைங்களோட சேர்ந்து நம்மளா வந்து சொப்பு வச்சு அப்படிலாம் நம்ம வீட்டுல பிள்ளைங்க விளையாடுது. ஆனா அவரு அந்த 5 வயதிலேயே அந்த ஒரு ஆன்மீகம், ரத யாத்திரை, ஜெகநாதரை வச்சு தெருவில் இருக்க பழனிகளெல்லாம் சேர்த்து ரதம் இழுப்பாரு. அந்த மாதிரி 5 வயதிலேயே அவர் பண்ணாரு. வளர்ந்து பெரிய ஆகிறாரு. பெரியவராயிட்டு காலேஜுக்கு போறாரு. காலேஜுக்கு போகும்போது அவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இயக்கத்தால கவரப்பட்டாரு. காந்தியுடைய ஒரு போதனையும் அவரு ஏத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு நாள் அவருடைய நண்பர் மூலமா அவருடைய ஆன்மீக குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அவரை வந்து அவர் ஃப்ரெண்டு சந்திக்க கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது முதல் சந்திப்பிலேயே பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் பார்த்ததுமே சொல்லிடுறாரு என்னன்னு, அவங்க எல்லாம் முக்தி பெற்ற ஆத்மாக்கள், அவங்களுக்கு தெரியும், எல்லாமே முக்காலுமே தெரியும். நம்ம அபய சரணாரவிந்த பக்தி வேதாந்த பிரபுபாதர் பார்த்ததுமே சொல்லிட்டாரு. முதல் சந்திப்பிலே சொல்றாரு, ஒருத்தர் பார்த்ததுமே அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப இது. பார்த்தது எல்லாருக்கும் சொல்ல முடியாது. பார்த்ததுமே சொல்லிட்டாரு என்னன்னு, உனக்கு நீ நல்லா படிச்சிருக்கப்பா, உனக்கு நல்ல ஆங்கில புலமை இருக்குது, நீ என்ன பண்ணணும், மேற்கத்திய நாடுகள்ல போய் பிரச்சாரம் பண்ணணும். இதை பத்தி நம்ம பகவானை பத்தி, கிருஷ்ணரை பத்தி இதை வந்து நீ பிரச்சாரம் பண்ணணும், உலகமெல்லாம் பரப்பணும் அப்படின்னு ஒரு கட்டளையை கொடுக்குறாரு. முதல் சந்திப்பிலே இவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. குருவை பிடிச்சிட்டு பிரச்சாரம் பண்ற போறாரு. அவரு வந்துட்டு பிரச்சாரம் பண்ற போகும்போது பின்னாடி அவரு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. 70க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. அவ போகும்போது என்னன்றீங்க, சின்ன வயசுல போனாரா, சின்ன வயசு ஓடி ஆடி பண்ற வயசா? இல்ல, 1965 65 69 வயது அவருக்கு. இன்னைக்கு 69 வயது. கப்பல் ஏறுறாரு. அடுத்த நாள் 2வது நாள் 70 வயது. 70 வயதுல ஜலதூதாங்கிற ஒரு கப்பல்ல வந்து போறாரு. நியூயார்க்ல போய் இறங்குறாரு. இறங்கிட்டு அங்க ஒரு 11 வருஷம், அந்த மொத்தத்துல ஒரு 11 வருஷத்துல 14 டைம் இந்த உலகத்தை சுத்தி வந்து நம்ம கிருஷ்ண உணர்வை எல்லாருக்கும் நியோகம் பண்றாரு. எல்லாருக்குமே கொடுக்குறாரு மேற்கத்திய நாடுகள்ல. அதுல ஒரு குறிப்பிட்ட நிறைய நாடு, அதுல குறிப்பிட்ட நாடு நைரோபி, வெனிஸ், சவுத் ஆப்பிரிக்கா, மியாமி, வெர்ஜீனியா, லண்டன், USA, வாஷிங்டன், நிறைய மாஸ்கோ, இந்த மாதிரி நிறைய நாட்டுல பெரு போற இடத்துல அவரு ரத யாத்திரை நடத்துறாரு. ரத யாத்திரை நடத்தி ஹிப்பீஸ், அங்க இருக்கிற ஹிப்பீஸ் எல்லாம் இருக்காங்க நியூயார்க்ல, அவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப ட்ரக்ஸ் அடிமை ஆனவங்க. அவங்களே எல்லாம் இந்த கிருஷ்ண பக்தியை கொடுத்து திருத்துறாரு. போற இடத்துலலாம் கீர்த்தன் பண்றாரு. ஒரு இசை மக்களை கவருது. அது சாதாரண ஒரு இசைய கவரும் போது பகவானை பத்தி பாடுற இசையை எப்படி கவரும்? தானாவே அவங்க மனசுல எல்லாருக்குமே பக்தி இருக்குது. அது தூண்டப்படணும். அது தூண்டுறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒருத்தரால தான் முடியும். அந்த மாதிரி ஒரு பகவானால் அனுப்பப்பட்ட ஒரு தூதராக, அவரால் சக்தி அளிக்கப்பட்ட சத்தியாவேச அவதாரமாக வந்தார். அந்த சக்தியின் மூலமா உலகமெல்லாம் பரப்பினாரு. பேக் டு காட் என்ற ஒரு பத்திரிகையை நிறுவி நடத்தினாரு. அதன் மூலமா வந்து கிருஷ்ண பக்தியை விநியோகித்தார். அப்புறம் இது வந்து இவர் எழுதின பகவத்கீதைக்கு பேரு ஆக்சிட்டிஸ். ஆக்சிட்டிஸ் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, உண்மை உருவில். பகவத்கீதைக்கு நிறைய பேர் வியாக்கியானம் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி கொடுத்திருக்காங்க? தன் ஒரு ஸ்லோகம் ஒண்ணு இருக்கும், அதுக்கு வந்து அவங்களுடைய மனம் போன போக்குல இந்த இடத்துல இதை மொழிபெயர்ப்புல இதை மாத்தலாம், பொருளுரையில இதை கொடுக்கலாம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனா பிரபுபாதர் அப்படி இல்லை. அது எப்படி இருக்குதோ அதை அப்படியே கொடுத்திருக்கிறாரு. ஒரு வார்த்தை மாறாத, ஒரு எழுத்து மாறாத, கருத்து மாறாமல் அப்படியே கொடுத்ததுனால இது வந்துட்டு உண்மை உருவில். இந்த உலகத்துல பகவத்கீதை ரொம்ப செயலான பகவத்கீதை எதுன்னா
இது மட்டும்தான் ஆசிட்டிஸ் மட்டும்தான் உலகத்துல அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்ட ஒரு ஆன்மீக களஞ்சியம். ஏன் இதுக்கு என்னன்னா, இது வந்து எல்லாரும் எழுதுறாங்கன்னா எப்படி எழுதுறாங்க, அவங்க சொந்தமா எழுதுறாங்க. இது சீட பரம்பரையின் மூலமா வருது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா பரம்பரை சங்கிலி தொடர் மூலமா வருது. முதல்ல ஆரம்பிச்சது யார் சொன்னீங்க? பகவத்கீதையே பகவான் கிருஷ்ணர். அவரு திருவாய் வளர்ந்து அருளியத அப்படியே மாறாம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா கடைசீட்டுல சில அதான் இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியா இஸ்டிவைன் கிரேஸ் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதார் அப்படியே கொடுத்தாரு. அத அவருடைய சிஷ்யர் டைரக்ட் சிஷ்யர் இஸ் ஹோலினஸ் ஜெயபதகா சுவாமி குரு மகாராஜ் ஏத்துக்கிட்டாரு. அத இப்போ நிறைய பேர் ஏத்துக்கிறாரு. இப்போ நாம இஸ்கான் பெங்களூர் சார்பா நடத்துறோம் இல்லைன்னா, அவருடைய தலைவர் இஸ் கிரேஸ் நாமனிஷ்டா தாஸ் பிரபு, அவரும் இதெல்லாம் நல்லா படிச்சு தெரிஞ்சிருக்கிறாரு. அது இப்போ அந்த ஸ்ரீ ராதாகிருஷ்ணா இஸ்கான் பெங்களூர் எங்க இருக்குன்னா, அதனுடைய அட்ரஸ் தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூர். இந்த தலைவர் இஸ் ஹோலினஸ் நாமனிஷ்டா தாஸ். அவர் கான்பூர்ல ஐஐடியில பிடெக் படிச்சிருக்கிறாரு. ரொம்ப படிச்சுட்டு இப்போ ஆன்மீகத்துல பகவானுக்கு பக்தி தொண்டு புரியறதுக்கே தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிச்சுட்டு தலைவரா செயல்படுறாரு. இப்போ நம்மகிட்ட மிகவும் உயர்ந்தது எது? ஆசை, நேரம். இது ரெண்டும் நம்ம பகவான் கிட்ட செலுத்தணும். அதுதான் சரியான ஒரு வழி. பகவானே சொல்றாரு பகவத்கீதையில. அவரை பத்தி தெரிஞ்சவங்க எத்தனை பேருக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சவங்களை கோடான கோடி பேர் இருக்கிறாங்க. அது ஒரு சிலர் மட்டும்தான் என்னை பத்தி புரிந்து கொள்ள முடியுமாங்க. அந்த கோடான கோடி ஒரு சிலர் நீங்களும் ஒருவன் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை கண்டிப்பா நீங்க கொண்டு போகணும். அதுலதான் இருக்குது. ஒண்ணு ஆரம்பிக்கிறதுல இல்ல, முடிக்கிறதுலதான் இருக்குது. நானும் வந்தேன், நானும் போனேன்னு இருக்கக்கூடாது. முழுசா தெரிஞ்சுக்கணும். நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன இருக்குது? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். பகவானை பத்தி தெரிஞ்ச என்ன வரும்? நமக்கு மோட்சம் கிடைக்கும். எல்லாரும் மோட்சம் கிடைக்கணுமான்னு தான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நம்ம அந்த சம்சார சாகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு, பௌதிக வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். சம்சார சாகத்துல இதுல இருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். பகவத்கீதையில 5 விஷயம் கூறப்பட்டிருக்குது. ஈஸ்வரன், அதாவது பரமாத்மா, ஜீவா நாம ஜீவாத்மா, பிரகிருதி இயக்கம், இயற்கை, அடுத்து காலம், அப்புறம் கர்மா. இதுல 4 மாற்ற முடியாதது, மாறாதது 4 விஷயங்கள். பரமாத்மா, ஜீவாத்மா, பிரகிருதி, காலம். இது மாறாதது. மாற்றக்கூடியது கர்மா மட்டும்தான். பகவத்கீதை நாம எப்பயுமே எல்லாரும் சொல்றாங்க கேட்க கூடாது. குரு சீட, திரும்பவும் சொல்றேன் இந்த பாயிண்ட். ஏன்னா இது முக்கியமான பாயிண்ட், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எல்லாரும் சொல்றாங்க கேட்கறது இல்ல. குரு சீட பரம்பரை மூலமா வரணும். தானா நானும் சொல்றேன் அது கேட்கல, பிரயோஜனம் கிடையாது. அவங்களுக்கு அவங்க இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. பகவத்கீதை எப்ப பேசப்பட்டது? 3137 வருடங்களுக்கு முன்னால பேசப்பட்டது. இது பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடுவுல உரையாடல். இது 76 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. 700 ஸ்லோகம் இருக்குது. இங்கிலீஷ்ல மட்டுமே 1891 மொழிபெயர்ப்பு இருக்குது. சாரி, 273 ஆங்கில மொழிபெயர்ப்பு இருக்குது. இதுல இன்னும் நமக்கு வாழ்வியல் தத்துவம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. பகவத்கீதைங்கிறது நம்ம எல்லா பிரச்சனைக்குமே பதில் இருக்குது. ஆல் ப்ராப்ளம் ஒன் சொல்யூஷன். எது? அது பகவத்கீதை தான். அது ஒரு காவிய வேதம். இது யார் ஏத்துக்கிட்டாங்க? மகாத்மா காந்தியே ஏத்துக்கிட்டாரு. என்ன சொல்றாரு அவரு? இது ஒரு ஆன்மீக அகராதி. நமக்கு ஏதாவது ஒரு இங்கிலீஷ்ல ஒண்ணு தெரியல, உடனே அந்த டிக்ஷனரி பார்க்கலாம். டிக்ஷனரி அகராதி, அதை பத்தி தெரிவிக்கிறது என்ன ஏதுன்னு. இது ஒரு ஆன்மீகத்திலேயே அகராதி எதுன்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் தான். இது உலகத்துல இருக்கிற தலைவர்கள், நிறைய தலைவர்களுக்கு இது ஒரு உத்வேகத்தை அளிச்சிருக்குது. மகாத்மா காந்தி பகவத்கீதை பத்தி என்ன சொல்லிக்கிறாருன்னா, கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள்.
இதை வந்து நம்ம படிக்க படிக்க நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை படிக்கும்போது அது ஒரு மீனிங் வரும், ஆனா எல்லாம் சேம் மீனிங் தான், புது புதுசா நமக்கு தெரிய வரும். அது அனுபவிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஆனந்தத்தை நீங்களும் அடையுங்க. ஐன்ஸ்டீன் சொல்றாரு, ஐன்ஸ்டீன் விஞ்ஞானி, அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பகவத்கீதையை படிச்சு கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படிச்சாரு அப்படின்னு சிந்திக்கும் போது மற்ற எல்லாமே எனக்கு மிதமிஞ்சியதா தெரியுதுன்னு சொல்லி ஐன்ஸ்டீன் சொல்றாரு. அப்ப சரி, இந்த உண்மைகள் பகவத்கீதை எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, இப்போ ஒரு உடைஞ்ச கேபிள் இருக்குது, அந்த கேபிள் மூலமா நம்ம ஒரு சார்ஜிங் செஞ்சா அலைபேசி என்ன ஆகும், டேமேஜ் ஆயிடும். சரியா இருந்தாதான் சரியான முறையில நமக்கு அந்த லிங்க் கிடைக்கும், அங்க வாங்கறதுக்கும் பெறதுக்கும் சரியாகும், இல்லாட்டி சரிப்படாது. அந்த மாதிரிதான் கிருஷ்ணாவுடைய பகவானுடைய வாய்வழி திருவாய் மலர்ந்தழிய இந்த ஒரு பகவத்கீதை செய்தி வந்துட்டு அடுத்தடுத்து கண்டினியூ ஒரு சங்கிலி தொடர் மூலமா ஒரு கட்டே ஆகாத கரெக்டா இணைப்பு மூலமா வரணும், வருது. இது ஒண்டிதான் பகவத்கீதை வந்து எந்த மனநிலை அப்படின்னு சொல்லி சொன்னா, அர்ஜுன் படத்துக்கு போறான் குருச்சேத்திரத்துக்கு சண்டைப்பட்டு இருந்தா இந்த பகவத்கீதை வந்திருக்காது. அர்ஜுனனுக்கு அந்த இடத்துல வந்துட்டு மாயை, அந்த மாயை பகவானால் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்காலும் அறிந்தவர் பகவான், அவருக்கு தெரியும். அவரோட அந்த அர்ஜுனோட கலக்கம் வந்ததுக்கு மாயின் தோற்றமும் பகவானோட ஏற்பாடுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நினைப்பு ஒரு மைண்ட் செட் வச்சுக்கணும். எல்லாத்துக்குமே காரணம் அவனின்றி அணுவும் அசையாது. இந்த அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கம் ஏற்படலைன்னா இந்த பகவத்கீதை பேசப்பட்டிருக்க முடியாது. அந்த குழப்பத்திலையும் கலக்கத்திலையும் மீட்பதற்காகத்தான் பகவான் இந்த பகவத்கீதையை பேசினாரு. ஆனா எதுக்காக பேசினாரு அர்ஜுனுக்கு மட்டுமா இல்ல, நமக்கு தெரியணும், நமக்கும் வரணும் ஃபர்ஸ்ட் கேட்கிறவரு அர்ஜுனன். ஆனா இது எல்லாருடைய நலன், மக்கள் அனைவரும் நலனுக்காகவே இது நலனுக்காக தான் அவர் கேட்கிறாரு. அர்ஜுன் வந்து ஒரு தீர்க்கமற்ற தன்மையில், அதாவது நிச்சயமான ஒரு தன்மையில் இல்ல. அதனால என்ன பண்ணாரு, பகவான்கிட்ட ரெண்டு பக்கமே அணிவகுத்து நிக்குது, சேனைகள் வீகம் பண்ணி நிக்குது. அப்ப பகவான் சொல்றாரு, கிருஷ்ணா என்னை வந்து நடுவுல போய் நிறுத்து தேர, நான் ரெண்டு சேனையுமே பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டு நிறுத்துங்கன்னு சொல்றாரு. இந்த இந்த கீதையை நம்ம கீதை மகாத்மியம், அதாவது இந்த கீதையின் மகத்துவம் என்னன்னா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பகவத்கீதையின் உபதேசங்கள் வந்து முறையா நம்ம பின்பற்றனா, இதை தமிழ் சொல்ல கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகம்பாங்க, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது போல இந்த பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வந்து வாழ்க்கையில் எல்லாவித துயரங்களிலிருந்தும் இயக்கத்திலிருந்தும் விடுபடலாம். அப்ப வாழ்வின் ஒவ்வொரு பயமா தான் ஒவ்வொரு அடிமையை எடுத்து வச்சாவே அந்த பயத்திலிருந்து விடுபட்டு நம்ம வந்து மறுவாழ்வில் வந்து ஆன்மீக அடையலாம். இந்த பகவத்கீதைய ஆர்வத்தோட அக்கறையோட நம்ம படிச்சா பகவானின் அருளால் அவர் படிக்கிறவங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இது வந்து கீதை மகாத்மியம். எது ஒண்ணுமே நம்ம சொல்ற கருத்து கிடையாது, வேதத்திலிருந்து வர்றதுதான். இது கீத மகாத்மியத்தோட கருத்து. அதனுடைய ஒரு ஸ்லோகம், சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனஹ பர்தோமத்சகா சுதீர்கோக்தாக்துக்தம் கீதாமிருதம் மகத். எல்லா உபதேசத்துக்களின் சாரமான கீதோபநிஷத்து என்று அழைக்கப்படும் பகவத்கீதை ஒரு பசலை போன்றது. இளையர்குல சிறுவனான புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுது. அர்ஜுனன் வந்து கண்டு போன்றவன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் தான். இது இருந்து என்ன தெரியுது, நாம பகவத்கீதை அமிர்த பாலை குடிக்க போறோம். அறிவு சான்றவரும் தூய பக்தர்கள், இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்க வார்த்தையை பாருங்க, இங்க குழுமி இருக்கவங்கன்னா அறிவு சான்றவர்கள் தூய பக்தர்கள். இதை நாம குடிக்க ரெடி ஆகலாமா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது வந்துட்டு முதல் அத்தியாயத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 18 அத்தியாயம் இருக்குது. இன்னைக்கு முதல் அத்தியாயம். இதனோட தலைப்பு வந்துட்டு குருட்சேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படிங்கிறது. இதுல வந்து மொத்தம் 46 ஸ்லோகம் இருக்குது. 46 ஸ்லோகம். முதல்ல இதுல வந்து முக்கியமான ஒரு
நிகழ்வெல்லாம் பார்க்கலாம். அதுல ஒரு குறிப்பு முக்கியமான ஒரு வார்த்தைகள் என்ன பேசுறாங்க எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாரு, திருதராஷ்டிர ஃபர்ஸ்ட் முதல்ல விசாரிக்கிறாரு என்னன்னுட்டு. இந்த சண்டை வரும்போது அவர் கண்ணு தெரியாதே எப்படி பாக்குறாரு அப்படின்னா, சஞ்சயனுக்கு அவருடைய பிஏ திருதராஷ்டிரனுடைய காரியதர்சி அவருக்கு வந்து பகவான் தான் அவர் அருள் கொடுக்குறாரு. என்னன்னு, இந்த குருச்சேத்திர போர்ல நடக்கிறது எல்லாமே பார்க்கணும், இருட்டுல வெளிச்சத்துல மறைமுகமா நேரடியா எது செய்தாலுமே தெரியும். இப்பதான் டிவி இல்ல, அந்த காலத்திலே டிவி யார் பண்ணாந்தா, பகவான் கிருஷ்ணர். நீங்க பாருங்க, அதை அப்படி திருதராஷ்டிரர் சொல்லுங்கன்னு சொல்றாரு. அப்ப சொல்ற அப்படி திருதராஷ்டிரர்கிட்ட சஞ்சயன் 2 பக்கம் நிக்குது சேனைகள் அப்படின்ட்டு நிக்கும் போது கேக்குற அப்படி என்னன்னு கேட்கும் போதே சொல்றாரு. என்னன்னு முதல் ஸ்லோகத்துல சொல்றாரு. அதுக்கு இது பார்த்துறாங்க. இன்னொரு டைம் ஒரு மந்திரம் சொல்லிட்டு கிளாஸ்க்கு போலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத பிரமதோத்யாயா அர்ஜுன விசாத யோகா. கேக்குறாரு. கேட்டதும் என்ன நடக்குது கேட்கும்போதே கேக்குறாரு, ஏன் பசங்களும் பாண்டியன் பசங்களும் என்ன செய்யறாருன்னு. இதுலயே பிரிச்சு பாக்குறாரு. தன்னுடைய சொந்த அண்ணன் வீட்டுல பீஷ்மருக்கு அடுத்து பெரியவர் யாருன்னா திருதராஷ்டிரர் தான். அப்பா இல்லாத குழந்தைங்களை என்ன பார்க்கணும், தன் குழந்தைகளா பார்க்கணும். இல்ல அப்பொழுதே அவருடைய பாகுபாடு தெரியுது. ஏன் பசங்கன்னு சொல்லி தான் பசங்களை மட்டும் சொல்றாரு. பாண்டு ஏன் அண்ணா பசங்க அப்படின்னா பாண்டியன் பசங்க என்ன செய்யறாங்கன்னு அந்த மாதிரி விசாரிக்கும் போது அவருடைய எண்ணம் நமக்கு வெளிப்படுது. துரியோதனை வந்து அந்த படையை பாக்குறான். பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பயம் வந்துடுது. ஏன் பயம் வருது, அவனுக்கு பெரிய படையா இருக்குது, எண்ணிக்கையில துரியோதன் பெருசு இருந்தாலும் அந்த பக்கம் பயம் வர காரணம் என்னன்னா, அங்க வந்து குருச்சேத்திரத்துல நடக்குது. குருச்சேத்திரம் வந்து புண்ணிய பூமி. அந்த இடத்துல வாய்மைதான், உண்மைதான், நேர்மைதான் ஜெயிக்கும். அவனுக்கே தெரியுது அதர்ம வழியில போறதால ஒரு பயம் மனசுல வருது. இது இந்த சண்டைக்கு முன்னாடி போர் துவங்கறதுக்கு முன்னாடி சங்குகள் முழங்குது. முழங்கும் போது இந்த பக்கம் கௌரவர் அவருடைய பக்கம் சங்கு முழங்குது. இந்த பக்கமும் பகவான் கிருஷ்ணர் தான் ஆரம்பிச்சு வைக்கிறாரு அவருடைய பாஞ்சசன்யம்ங்கிற ஒரு சங்குல. அப்படி சங்கு முழங்கும் போது எல்லாரும் முழங்குறாங்க. ஆப்போசிட் சைடு, அதாவது துரியோதன சைடு இருக்கவங்களுக்கு எல்லாமே அப்படியே மாணவர்களுக்கெல்லாம் அந்த இதயம் அப்படியே சிதறி போற மாதிரி இருக்குது அந்த சங்குகளோட முழக்கம். அதே வந்து அவங்களுக்கு ஒரு அந்த தோல்விய பயத்தை உண்டாக்குது. அர்ஜுனை வந்துட்டு அத பாக்குறான். பார்த்துட்டு அவனுக்கு ஒரு இது வருது. அந்த ஆப்போசிட்ல இருக்கிறது யாரு, நம்மளோட சித்தப்பா பசங்க, நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்கள், இந்த மாதிரி எல்லாருமே இருக்கணுமே. நேத்து வரைக்கும் எல்லாத்தையும் பேசி நல்லா இருந்தோம், இன்னைக்கு சண்டை வந்துருச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறான். நானு சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற. அப்படி எடுக்கும் போதுதான் நான் முதல் ஸ்லோகத்தை படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் படிக்கிறீங்களா முதல் ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க. பிரணாம். படிக்கட்டேன் மாதாஜி. படிங்க பிரபு. திருதராஷ்டிரவாசா கர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதயுத்சவः ஆமஹ பாண்டவஸ்சைவ கிமகுர்வத சஞ்சய. கிம்னா ஹரே கிருஷ்ணா பிரபு. மேக்சிமம் எல்லாரும் இந்த ஆசிட்டிஸ் பகவத்கீதை கையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு புக்க திறந்து பார்த்துக்கிட்டீங்க, உங்களுக்கு நல்லா இன்னும் கிளியரா அர்த்தம் புரியும். கிம் குருவதா என்ன, கிம்னா என்ன, என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் சொல்றேன் 2 பேரும் என்ன செய்யறாங்கன்னு சஞ்சயன்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்டுட்டுதான் அப்ப சொல்றாரு, என்னன்னு சொல்றாரு அவரு. அடுத்து யாராச்சும் படிக்கிறீங்களா? படிங்க. ஹரே கிருஷ்ணா. 1.3 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் படிக்கிறேங்க. பஸ்ஸை தான் பாண்டு படிங்க பிரபு, படிங்க. 1.3 மாதாஜி. நான் படிக்கிறேன். 1.3
1.3 பஸ்ஸேதாம் பாண்டபுத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமோம் வியூடாம் திருபதபுத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. ஹரி கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. நன்றி நன்றி. ஹரே கிருஷ்ணா. நன்றி. இப்ப சொல்றாருங்க, என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அப்படி என்ன ஆசிரியர் யாரை குறிப்பிட்டு சொல்ற? அப்படி துரோணரை என்ன சொல்ற? அப்படி பாண்டுவின் மகனின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான, ஏன்னா துரோணருக்கு எல்லா கலையுமே துருபத மன்னனுடைய மகன் திருஷ்டத்யும்னன் அவனுக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா அந்தன தாராளமான ஒரு அந்தன குணம். எதுக்காக திருஷ்டத்யும்னன் வந்து வந்திருக்கிறான்னா துரோணரை அழிக்கவே அவன் வந்திருக்கிறான். அது தெரியும் அவருக்கும். ஏன்னா அது முன்வீர காரணமா. இவரும் 2 பேரும் வந்துட்டு ஒரே இதுல படிச்சாங்க. யாரு? துருபத மகாராஜாவும் துரோணாச்சாரியனும் படிக்கும்போது ஒரே குருகுலத்துல படிச்சாங்க. சின்ன வயசுல படிக்கும்போது இவர் அந்தனர், இவர் சத்திரியர். படிச்சு முடிச்சு வந்துடுறாரு. நாள் சென்று பெருசாயிட்டாரு, வளர்ந்துட்டாங்க. ராஜ்யத்தை ஏத்துட்டு இருக்கிறாரு. அவர் அந்தனர் அவருடைய கடமையை செய்யறாரு. ஒரு சில கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அந்த ஒரு சூழ்நிலையில போயிட்டு ஒரு உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துருபத மன்னன் கிட்ட போய் கேட்கிறாரு. யாரு? துரோணாச்சாரியார் போய் கேட்டு அவரு ஹெல்ப் கேட்கிறாங்க. கேட்கும் போதுட்டு அவர் சொல்றாரு, நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறாரு. நீ நான் என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இவன் ராஜான்ற ஒரு கர்வம். படிக்கும்போது அந்த இது இல்ல. சின்ன வயசுல படிக்கும்போது அந்த குழந்தை மனசுங்க அப்ப நல்லா பழகிட்டு இப்போ ஒரு வார்த்தை இல்ல, நான் நீ நானும் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டீஸ் பண்ணி பேசிடுறாரு. வந்துடுறாரு. வந்துட்டு நான் உன்னை ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சண்டை நடக்குது. சண்டை அர்ஜுனர் வந்து அர்ஜுனருக்கு பாண்டவர்களுக்கு வந்து இவர் தான் வில்வித்தை சொல்லி தராரு. சொல்லி கொடுத்துட்டு குருதட்சணை என்ன சொல்றாரு? போய் துருபதன் மன்னனை போய் வெற்றி வாகை சூடி வரணுன்றாங்க. வெற்றி வாகை சூடி கொண்டாந்து அவருடைய இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க குருதட்சணையா. அப்ப சொல்றாரு என்னன்னு, அவரு வந்துட்டு ரொம்ப அந்தனத்தன்மை. என்ன சொல்றாரு? பாதி தேசத்தை துருபத மன்னனுக்கே நான் கொடுத்துட்றேன், பாதி நான் வச்சுக்கிறேன், பரவாயில்ல, எனக்கு பாதி போதும் அப்படின்னு பாதி கொடுத்துட்றாரு. ஆனாலும் இதை வந்து துருபத மன்னனால ஏத்துக்க முடியல. மனசுல ஒரு வஞ்சம். என்ன நீ வந்து இது பண்ணிட்ட, உன்னை நான் அழிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வேள்வி செஞ்சு வேள்வியின் மூலமா அந்த திருஷ்டத்யும்னனை பிறந்தான். வேள்வியின் மூலமா அவனை வந்துட்டு இவரை வந்து துரோணரை அழிக்கணும்னு அந்த விஷயம் எல்லாமே தெரியும் அவருக்கு. தெரிஞ்சாலும் குருகுலத்துல கல்வி கேட்க வரும்போது ஒரு தாராளமான ஒரு அந்தன இருக்கணும். தாராளமான அந்தன குலத்தோட மாட்டேன்னு சொல்லாம எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. அதை இந்த இடத்துல சொல்றா. அப்படி துரியோதனை பாருங்க, புத்திசாலித்தனமான உங்க சீடனே சொல்லிட்டா. அப்படி அப்ப அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவன் வந்து குருவுக்கு மிஞ்சின சிஷ்யானா ஆயிட போறான். நீங்க குரு, நீங்க இருக்க பக்கம் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு மறைமுகமா சொல்ற. அப்படி அப்பதான் சொல்லும்போது இங்க சண்டைக்கு அந்த ஸ்லோகத்தை படிங்க. 1.19 மாதாஜி யாராச்சும் படிக்கிறீங்களா? பிரபிஜிஸ்தா படிக்கிறாங்க. ஹிருதயானி விதாரயத் தபஸ்ஸ பிரதீவிம் செய்வதமுலோ ஐப்யனூநாதாயன். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொழியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகனுடைய இதயங்கள் சிதறி போயின. அப்படியே அந்த ஏன்னா நீதி நேர்மைங்கும் போது தர்மத்தின் மறுவுருவம் பகவான். அந்த சங்கொலி எப்படி இருக்கும் சொல்ல வேணுமா? அக்கிரமக்காரங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காமால கண்ணுக்கு கண்ணதான், ஆனா காமால கண்ணு அவங்க நிஜமானே அதர்மக்காரங்க. அதனால இந்த ஒரு சங்கொலி கேட்டதுமே எங்களுக்கு எல்லாம் இதையெல்லாம் நொறுங்கிடுது, சிதையிடுது. அப்புறம் இங்க வந்துட்டு இது வந்து இங்க வந்து வெற்றிக்கு ஒரு அறிகுறி இருக்குது. யாருக்கு? பாண்டவர்கள் சைடுக்கு நிறைய வெற்றிக்கான அறிகுறிகள் நல்லாவே தெரியுது. என்னென்ன அறிகுறிகள்? இது வந்து தர்மக்ஷேத்திரம். தர்மக்ஷேத்திரம் இந்த இடத்துல யார் வந்து எப்படி சண்டை போட்டாலும் யார் பக்கம் தர்மம் இருக்குதோ, யார் பக்கம் நீதி நேர்மை எல்லாம் இருக்குதோ அந்த பக்கம் தான் ஜெயிக்கும். தர்மம் எந்த பக்கம் இருக்குது? அந்த பக்கம் பகவான் இருக்க. இன்னொன்னு தெய்வீக தேர், அக்னி வந்து அர்ஜுனுக்கு பரிசு கொடுத்தது. அடுத்தது சங்கநாதம், பகவானுடைய பாஞ்சசன்யம் மற்றும் அவருக்கு பின்னாடி வரவங்களுடைய சங்கநாதம் எல்லாம். அடுத்து காண்டீவம், அந்த காண்டீவம் தான் யாராலையுமே ஜெயிக்க முடியாது.
அது வந்து பசுபதாஸ்திரம்னு சொல்லலாம். இந்த அஸ்திரத்தை சிவபெருமான் அர்ஜுனருக்கு கொடுத்தாரு. அடுத்தது நித்தியமா எப்பொழுதுமே பகவானோட வாசம் புரியும் பாக்கியலட்சுமி, வெற்றி திருமகள் பகவான் கூட இருக்கிறாங்க. அது ஒண்ணு. அடுத்து இதுலயும் இன்னொன்னு என்னன்னா ரிஷிகேசர். ரிஷிகேசர்னா புலன்கள். அந்த புலன்களுக்கு அதிபதியான ரிஷிகேசர் பகவானே இங்க பக்கம் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு பாண்டவர்களுடைய வெற்றிக்கான அறிகுறிகள். இந்த பக்கம் என்னன்னா அர்ஜுனனுக்கு வந்து ஒரு இரக்கம் வருது அவங்க மேல. அவனு ஏன் இருக்கணும்னா சொந்தக்காரங்க, ஆசிரியர்கள், நண்பர்கள் இவங்களெல்லாம் நம்ம கொள்ளணுமா அப்படின்னு அவங்க மேல இரக்கம் வருது அவனுக்கு. சாதாரணமாவே நாம ஒரு ஒரு சின்ன ஒரு புழு பூச்சி கொண்டா செத்து போச்சு அப்படின்னு நம்ம வருத்தப்படுவோம். ஒரு ஜீவனு போல மனிதர்கள், அதுவும் நம்ம பழகினவங்க, நேசிச்சவங்க, தாத்தா, ஆசிரியர், அதெல்லாம் பார்க்க பார்க்க அவனுக்கு ரொம்ப இரக்கம் வருது. இவங்களுடைய சண்டை போடணும். அப்புறம் அவனுக்கு இன்பம் இல்லை. ஏன் இன்பம் இல்லை? இப்ப நம்ம ஒரு சந்தோஷம்னா யார்ட்டாச்சும் ஷேர் பண்ணிக்குவோம். நம்ம சொந்தக்காரங்க அப்படி எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இப்ப அவங்களையும் நம்ம போட்டு சண்டை போட்டு அவங்க கொண்டுட்டோம். அவங்க நாம இருந்து என்ன நமக்கு என்ன இன்பம் கிடைக்கும்? அப்ப இது வந்து பாவச்செயல் நினைக்கிறேன். இந்த பாவச்செயல் நம்ம செய்யணுமா? செய்ய வேண்டாம். ஏன் பாவச்செயல்? குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சிரும். ஏன் குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சிருது? இப்ப ரெண்டு பக்கமும் சைட்லயே சண்டை வருது. சண்டை வரும்போது ஆண்கள் தான் போரிடுறாங்க. அப்ப ஆண்களை எல்லாம் இறந்துட்டாங்க. சண்டை கூட ஒரு சைடு இறங்குறாங்க, இறந்துடுறாங்க. இறந்த பின்னாடி பெண்கள் என்ன பண்ணுவாங்க? தனியாதான் இருப்பாங்க. தனியா இருப்பாங்க. அப்புறம் முதியவர்கள், ஆண்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. பெரியவங்க ஒருத்தர் இருந்தாதான் எல்லாம் சொல்லித்தரத்துக்கு நமக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி நம்ம எதுவுமே ஒருத்தர் பெரியவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். அவங்க வழி வழியா அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த பெரியவங்களே அழிஞ்சிட்டா எப்படி? பெண்கள் தனியா இருப்பாங்க. ஒரு பெண் வந்து தனியா இருக்கிறதுங்கிறது சமூகத்துல எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அதுலயும் பெரியவங்களும் இல்லாத எப்படி இருக்க முடியும்? அதனால என்னென்ன ஆகும்னு சொல்லிட்டு அந்த பகவத்கீதை நீங்க படிச்சு பாருங்க. 1.45 இன்னைக்கு எடுத்த கிளாஸ நாளைக்கு கண்டிப்பா நீங்க படிச்சு பார்க்கணும். அதுல உங்களுக்கு என்னென்ன சொல்லியிருக்காரு நல்லாவே தெளிவாவே தெரியும். இந்த மாதிரி பெண்களை வந்துட்டு பாவம் தனியா இருந்தா வர்ணசங்கரம் இருந்தாரு. என்னன்னா குழக்கலப்பு உண்டாகும். ரொம்ப அத பெண்களால், ஒரு ஆண்கள் துணை இல்லாத பெண்களால முதல்ல இருக்கக்கூடாது, தனியா இருக்கக்கூடாது. சாணக்கிய பண்டிதரே சொல்றாரு என்னன்னு, ஒரு பெண்ணானவங்க வந்து குழந்தையா இருக்கும்போது அப்பாவோட கண்காணிப்புல இருக்கணும். அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் கணவனோட கண்காணிப்புல இருக்கணும். கணவன் இல்லை அப்படிங்கும் போது ஒரு மகன் அவருடைய கண்காணிப்புல இருக்கணும். இந்த மாதிரி பெண்கள் வந்து யாருன்னா ஒரு ஆண் மகனை சார்ந்துதான் இருக்கணும். இல்லாட்டி இருக்க முடியாது. இருக்கிறதுதான் சரியான வழியும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுன்னு சொல்றாரு. இப்போ இது 2 மனமா இருக்குது. இதெல்லாம் யோசனை இதெல்லாம் பேசுற பாவம் சொல்றாரு. கேக்குறது 2 மனமா இருக்கிறாரு. என்ன சண்டை போறதா வேணாம் அப்படின்னு இருமனமா குழம்பி குழப்பத்துல இருக்கிறாரு. இப்ப இத பாக்கலாம். இரக்கம் படிங்க. என்ன? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்கம்மா. யாரன்னா படிங்க மாதாஜி. என்ன முதல் ஸ்லோகமா? இரக்கம் போட்டுக்கு பாருங்க. 1.28 அப்படின்னா எப்படி எடுக்கிறது? அது தெரியல. அர்ஜுனா அந்த ஸ்லோகத்தை படிங்க. 1வது அத்தியாயத்துல 28வது ஸ்லோகம். அப்படியா? ஓகே. புக்ல எடுத்து இல்லைன்னா கீழே படிங்க. இல்ல 28. திருஷ்டவேமம் சர்வஜனம் அர்ஜுன உவாச்ச திருஷ்டத்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ணா யுதுத்ஸஹம் சமுபஸ்திதம் சீததரி மம காத்ராணி முகம் ச பரிஷ்யுஷ்யதி. அதோட டெஃபினேஷன் படிப்பாளா? படிங்க சொல்றேன். அது அர்ஜுனன் கூறினான், அது படிக்கணுமா? அர்ஜுனன் போரிடும் அவருடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உணர்கிறேன். நான் சொன்ன கருத்து அதேதான் பாருங்க. இப்போ அந்த முன்னாடி இருக்கிறவங்க பார்க்கும் போது அப்படியே நண்பர்கள் என்ன உடம்பெல்லாம் நடுங்குது, எனக்கு வாயே குழந்து போகுது அந்த அச்சத்துலன்னு சொல்லிட்டு
அர்ஜுனுக்கு. ஏன்னா அர்ஜுனுக்கு ரொம்ப இறக்க குணம். இறக்க குணத்தின் அறிகுறி தான் இது எல்லாமே. உடல் நடுங்கிறது, வாய் உழந்து போறதெல்லாம் அந்த இறக்கத்தின் உச்சநிலை. அப்புறம் அவனுக்கு சந்தோஷம் இல்லைங்கிறது இந்த ஸ்லோகம். 1.31 யாருன்னா படிங்க, 1வது அத்தியாயத்துல 31வது ஸ்லோகம். அம்மா நான் படிக்கிறேன் சார். படிங்க. நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ. 31 நாச்ச ஸ்ரேயோ நுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாகவே. அது இல்லையே. நாகாங்கேஷ விஜயம் கிருஷ்ண நாச்ச ராஜ்யம் சுகாணிச்ச. ஆஸ்ரேயோ அனுபஷ்யாமி அத்வாஸ்த ஜனம் ஆகவே நாகாங்ஷே விஜயம் கிருஷ்ண ராஜ்யம் சுகானிச. சொந்த உறவினரை எப்போது கொள்வோம், என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு சொல்லிட்டாரு அர்ஜுனன். என்னோட சொந்த உறவினரா இந்த பொருளை நான் கொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு இது என்ன நன்மை வரும், எனக்கு தெரியல என்ன நன்மை வரும்னு, எனக்கு தேவையில்லை. இதுல வர்ற வெற்றி எனக்கு வேண்டாம், ராஜ்யமும் வேண்டாம், எனக்கு வெற்றியும் வேணாம், அதை நான் விரும்பல அப்படின்னு சொல்றாரு. அது பாவச்செயல் சொல்றாரு. எந்த ஸ்லோகத்துல இது பாவச்செயல் அப்படின்னு சொல்றது 1வது அத்தியாயத்துல 36வது ஸ்லோகம் படிங்க. பாபம் ஏவாஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆதாதாயினஹ தஸ்மான் நாரஹ வயம் ஹந்தும் தர்தராஷ்டிரான் சபாந்தவான் சர்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஹ ஷியாம மாதவ. இத்தகைய அக்கிரமங்களுக்காரரை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் தமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. செல்வ திருமகளின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? கிருஷ்ணரை கேட்கிறார் அர்ஜுனர். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல அழைக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு பகவான்? அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நம்ம சொந்த உறவினர் கூடனா நமக்கு என்ன மகிழ்ச்சி வர சொல்லுங்க. சொந்தக்காரங்க எனக்கு மகிழ்ச்சி படுவாமா? எவ்வளவுதான் ஆவாதங்களா இருந்தாலும் வருத்தமா தான் படுவோம். அதுலயும் இறக்க சுபாவமே உருவான அர்ஜுனன் என்ன லாபம் எனக்கு வரும், நமக்கு என்ன லாபம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இது எனக்கு பாவம் தான் வந்து சேரும் அப்படின்றாரு. அடுத்து குடும்ப பாரம்பரியத்தை பத்தி சொல்றாங்க. 1:45 ஸ்லோகத்துல படிங்க. 1வது அத்தியாயம் 45. யதி மாம் அப்ராதிகாரம் அஸ்திரம் சஸ்திரபாணயः திருதராஷ்டிராரணே அன்யுஸ்தமே சேமதாம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். 45th ஸ்லோகம். என்ன சொல்றாரு? நான் ஆயத்தை போடுறாரு. நம்ம எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால், ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரர் அவள்கிட்ட ஆயுதம் இருக்கு, மகன்கள் போரில கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். எனக்கு அது நன்மையை தான் கொடுக்கும். அதனால இவள் சத்திரியா இல்லையா, அதனால இவாளுக்கு இது போர் செய்யலாம், போர் புரிவதில் ரைட்ஸ் இருக்கு. இருக்கு இருந்தாலும் அந்த ரைட்ஸ் விட்டுட்டு சொல்ற அப்படி நான் ஆயுதம் இல்லாத எல்லாரும் ஒரு
சொல்றாரு. ஆமா, நான் வந்து ஆயுதம் இருந்து சண்டை போட்டா கரெக்டா வந்து அது ஒரு வீரனுக்கு அழகு. நான் ஆயுதமே இல்ல என்ன பண்ணா என்னாச்சும் அது எனக்கு தான் நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. எனக்கு தான் அது ரொம்ப நன்மை அப்படின்னுட்டு. ஆயுதம் இன்றின்னு வந்துடுறது ஸ்டார்டிங்லயே. ஆயுதம் இல்ல என்கிட்ட, ஆனா அவள்கிட்ட எல்லாத்தையும் ஆயுதம் இருக்கு. கொண்டால் அது எனக்கு நன்மை, அதிக நன்மை கொடுக்கும் அவள்கிட்டயும் ஆயுதம் இருந்தா. ஆமா. இப்ப 1:46 1வது அத்தியாயத்துல 46வது ஸ்லோகத்தை படிங்க. என்னன்னா லாஸ்ட் சஞ்சய உவாச்ச ஏவம் உத்தவார்ஜுனः சாங்கியே ஏவம் உபவிஷத் விஸ்ரஸ்ய சாக்ஷரம் சாபம் சோகசம் விக்னமானசः சஞ்சயன்னா கிருஷ்ணரா இங்க வருது. இங்க சஞ்சய உவாச்சன்னா சஞ்சயன்னா கிருஷ்ணரா? இல்ல இல்ல இல்ல, அவரு திருதராஷ்டிரனுடைய காரிதர்சி. திருதராஷ்டிர விலைக்கு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பா. கரெக்ட். போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் என்ன தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தில் மூழ்கியுள்ளது. சோகத்துல மனசு அப்படியே மூழ்கிட்டு வில்ல அப்படியே வச்சுட்டாரு. அர்ஜுனன் வச்சுட்டு ரொம்ப சோகமா உட்காந்துட்டாரு. ஒண்ணும் முடியல, என்ன பண்றது? ஏன்னா அவர் கற்பனை பண்ணி பாக்குறாரு, இவங்க எல்லாம் நம்ம கொண்டுட்டு இவங்க எல்லாம் இறந்தா என்ன ஆகுமோ அப்படின்னு அந்த கற்பனையில அவரால் முடியல. இப்படி போட்டு சோகத்திலேயே உட்காந்துட்டாரு. அவர் மனசு ஃபுல்லா சோகம். ஓம் தத்சத் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அர்ஜுன விசாத யோக நாம அத பிரதமோ அத்தியாயகா. இதோட வந்து முதல் அத்தியாயம் முடியுது. இது வந்து ஒரு சின்ன ஒரு திரும்ப என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு அறிக்கை பண்ணிக்கலாம். திருதராஷ்டிரர் விசாரிக்கிறாரு. முதல் ஸ்லோகத்திலேயே விசாரிக்கிறாரு திருதராஷ்டிரர், என்ன அங்க என்ன நடக்குது அப்படின்னுட்டு. ஏன் பசங்களும் பாண்டியன் பசங்களும் என்ன பண்றாங்க குருச்சேத்திர போர்க்களத்துலன்னுட்டு. இவன் துரியோதனுக்கு அதுக்கு பயம் வருது. அந்த பக்கம் ஏன் பயம் வருது? அந்த பக்கம் பகவான் இருக்கிறாரு. இது முக்கியமா அது குருச்சேத்திர போர்க்களம், புண்ணிய பூமி. அதனால அவனுக்கு பயம் வருது. அப்ப அவருடைய சங்குகள் முழக்கம், பாண்டவர்கள் தரப்புல அந்த ஒடிச்ச சங்குகளுடைய அந்த ஒரு இதே அவங்களுடைய இதயங்கள்லாம் செதிரிடுச்சு. இதயமா இல்ல, செதிரிடுது. அர்ஜுனுக்கு வந்துட்டு இறக்கம் வந்துருது, குழப்பம் வருது. சண்டை இந்த மாதிரி என்ன பண்றது, இந்த மாதிரி சொந்தக்காரங்க சண்டை போடுறதா, வேணாமா, போர்ல கொல்லணுமா, இல்ல நான் கொல்ல மாட்டேன், என்னால முடியாது அப்படின்னு. ஏன் கொல்ல மாட்டேன், எதனால கொல்ல மாட்டேன், ஏன்னா இருக்கணுமே, நம்மளுடைய இன்ப துன்பங்களை பங்கு கொள்றதுக்கு நமக்கு வேணுமே. நம்ம சுத்தி இருக்க நம்ம சொந்தக்காரங்க நாமளே, பெரியவர்கள், உற்றார், உறவினர், நண்பர்கள், இவர்கள் எல்லாமே போர்ல இழந்த பின்னாடி நாம மட்டும் இருந்து என்ன பண்ண போறோம்? அப்படி அவங்க எல்லாம் இறந்தாலும் பெண்கள் மட்டும் தனியா எப்படி இருப்பாங்க? அதனால என்ன ஆகும், பெண்களுக்கு நல்லது கெட்ட சொல்லித்த பெரியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. யாருன்னா ஒரு வர்ண சங்கரம். அதாவது இந்த மாதிரி இவங்க இன்னாருக்கு இன்னாரு, இந்த குளத்துல இந்த குளத்துல இப்படி மனம் முடிக்கணும்னு ஒரு வழக்கம் இருக்குது. அது இருக்காது. இல்ல அது என்ன பண்ணுவாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்ல. பெண்கள், ஆண்கள் எல்லாருமே தாயோடைய பேச்சு கட்டுப்படுவாங்க. பட் அப்பா இருந்தாலும் கண்டிப்பு. பசங்க குழந்தைங்க நல்லா வளரும். தந்தையில என்னப்பா அந்த பையன் தந்தை இல்லாத பிள்ளை பார்த்து தருதலையா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். நம்ம நாட்டு பக்கம் பேசுற பேச்சு அப்படிதான். ஆண்கள் இல்லாத வீடு, பெரியவர்கள் இல்லாத வீடு, குல கலப்பு ஏற்படும். அப்ப நம்ம இறந்தா நம்ம யார் சொல்லுவாங்க? இன்னைக்கு நம்ம போய் யாராச்சும் ஒரு இறந்து உட்காந்தா கூட நமக்கே தெரியாது. அகிரி என்ன சொல்றதோ அதைதான் செய்யறோம். அந்த காலத்துல பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இதை பண்ணணும், அதை பண்ணணும், இத்தனை நாள் பண்ணணும். நாம கேட்போம், இத்தனை நாளா சேர்ந்து எந்த நாள் நம்ம கோயிலுக்கு போகலாம், எந்த நாள் நம்ம சாப்பிடலாம், எந்த நாள் அடுத்த வீட்டுல பழகலாம், இந்த மாதிரிலாம் நம்ம கேட்கிறோம். அடுத்தவங்களை கேட்க வேணாமே, நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்களே. ஒருத்தர் இறந்தா பிண்டம் வைக்கணும்,
அதெல்லாம் யார் சொல்லி தருவாங்க? யாருமே சொல்லி தரதுக்கு ஆள் இல்லையே அப்படின்ட்டு அவருக்கு எல்லாம் பலவிதமா யோசனை, பயம், இரக்கம், கடைசீட்டுல சோகத்தால வந்துட்டு உட்காந்துட்டாரு. அவருக்கு போராட்டத்துல அந்த காரணத்தெல்லாம் சொல்றாரு, இந்த மாதிரிலாம் நடக்கும் கிருஷ்ணா, நான் போயிடல, வேண்டாம், எனக்கு சொந்தக்காரங்களும் வேணும், நான் போட மாட்டேன். வேணா நான் வந்து சொல்றாரு, நான் வேணா நான் பிச்சை எடுத்து கூட வாழ்றேன், நான் சண்டை போடல கிருஷ்ணா அப்படிங்கிறாரு. எப்ப அது 2 படைகளுக்கு நடுவுல நிறுத்தின பின்னாடி பார்த்துட்டு, சொந்தக்காரங்களாம் பார்த்துட்டு அப்புறம் சொல்றாரு இந்த மாதிரி அர்ஜுனர். ஹரே கிருஷ்ணா. இது எத்தனாவது அத்தியாயம்? ஃபர்ஸ்ட் அத்தியாயமா? முதல் அத்தியாயமா? முதல் அத்தியாயம். முதல் அத்தியாயம். என்ன ஸ்லோகம்? என்னது? 1.1. எந்த இது வேணுன்றீங்க உங்களுக்கு? விசாரிக்கிறதா இல்ல? ஸ்லோகம் என்ன படிச்சு எழுப்ப? 45 46 ஆயிடுத்து, 36 ஆயிடுத்து. இப்ப என்ன ஸ்லோகம் படிச்சுட்டு அதோட டெபினேஷன் சொல்றேன்னு கேக்குறேன். மொத்தத்துல சொன்னீங்க. மொத்தத்துல இன்னைக்கு மாதாஜி என்னென்ன நமக்கு பார்த்தோமோ அதனுடைய சுருக்கமா மெயினா படிச்சுட்டு அது சுருக்கம் போட்டுருக்கான் பாருங்க, சின்னதா. எல்லாமே கொஞ்சம் முக்கியம் கொஞ்சமா போட்டுருக்கேன். இப்போ கரும்புல எந்த பக்கம் இனிப்பு, எல்லா பக்கம் வெள்ளை கட்டி எடுத்தா எந்த பக்கம் இனிப்பு, எல்லாமே இனிப்பு. அந்த மாதிரி இதுல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையுமே மிக மிக ஒரு முக்கியமான வார்த்தை தான். அதுலயும் நம்ம உங்களுக்கு சீக்கிரம் அந்த 18 நாள்ல நம்ம முடிக்கணுமே, இது எத்தனை வருஷம் பேசினாலும் ஆகாது, ஆனா 18 நாள்ல முடிக்கணும். அதை நம்ம ஒரு சின்ன ஒரு தூண்டுகோல் உங்க மனதில் இருக்க பக்திக்கு சமுத்திரத்துல ஒரு சிறு துளி, சமுத்திரத்துல ஒரு சிறு துளி. நாம பௌதிக வாழ்க்கையில என்ன ஒரு சந்தோஷம், யாருன்னா நம்ம இப்ப கலக்கம் அர்ஜுனுக்கு வந்துச்சு. இப்ப நம்ம பௌதிக வாழ்க்கையில யாராச்சும் சந்தோஷமா இருக்கிறோமா? யாருக்காச்சும் கலக்கம் இல்லாத இருக்குதா? குழப்பம் இல்லாத இருக்குதா? அப்படி இல்லையே. எல்லாருக்குமே இருக்குது. ஏதோ எல்லாருமே அர்ஜுனோட மனநிலையில தான் இருக்கிறோம். அதுக்கெல்லாம் தீர்வு இந்த 18 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணணும். இந்த பகவத்கீதைய A to Z படிச்சு முடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கலக்கம் எதுவுமே வராது. கலக்கம், குழப்பம், கவலை, பயம் எல்லாமே விட்டு போயிடும். கண்டிப்பா நம்ம பகவான் போய் சேருவோம். முக்தி மோட்சம் கிடைக்கும். எல்லாருமே இப்பதான் படிச்சாங்க. இந்த பகவத்கீதையை யார் ஒருத்தர் ஆர்வமா சிரத்தையா படிக்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா ஆன்மீக லோகத்துக்கு போவாங்க. அதன்படி நடக்கணும். நடக்கிறவங்க எல்லாம். நான் இதை ஹிந்திலையும் படிக்க வைக்கிறாங்களா இங்க? பாகவதம் அண்ட் பகவத்கீதை ஒரே ஒரு நாள் அவ ஸ்லோகம் ஃபுல்லா படிச்சுட்டு அதோட மீனிங்கும் படிக்கணும். படிங்க முடிஞ்ச அளவுக்கு. நீங்க இந்த கிளாஸ் அப்ப ஆசிட்டிஸ் புக் உண்மை உருவில் சில வச்சுட்டு பாருங்க. ஆமா ஆமா, அதுவும் அவரோட தான், அதுவும் ஹிந்தியும் அவரோட தான். இப்ப யாருன்னா எதனா டவுட், எடுத்த பாடத்துல எதனாவது சந்தேகம் இருந்தா யாரனா கேட்கலாம். கேளுங்க, ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஆனா நம்ம இத முதல் ஸ்லோகத்துல இருந்து படிக்கலையே, செலக்டட் ஸ்லோகம் தானே படிச்சிருக்கோம். இல்ல படிச்சு டைம் இல்லைங்களேமா, 18 நாள் எல்லாமே படிச்சிருந்தோம். இப்ப ஒரு அந்த 18 நாள்ல முடிக்கணும் இல்லைங்களா? அதனால நான் என்னோட ஐடியா என்ன இருந்ததுன்னாக்கா, ஸ்லோகம் அப்புறம் சின்ன இது என்ன சொல்லுவா, ஷார்ட்டா கொடுத்திருக்கா பாருங்க அதோட மீனிங். சஞ்சயன் கூறினான், மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். அது மாத்திரம் படிக்கணும்னு. அப்படி இல்லை, நாங்க ஃபுல்லா படிச்சு விடணும். இப்பதான் கொஞ்சம் இது வேணும், டைம் வேணும். இந்த காலத்துல எது ஒண்ணு யாரும் சும்மா சொல்லி தரதே கிடையாது. இப்போ நமக்கு இந்த ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண மந்திர் இஸ்கான் பெங்களூர் அவங்களுடைய ஒரு ஏற்பாட்டாலதான் நமக்கு இந்த மாதிரி நடக்குது. இதுக்கு காரணம் இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதருக்கு ஜெய். அவரோட கருணையால இது எல்லாம் நமக்கு கிடைக்குது. இதை நாம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். வெரி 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 ரொம்ப டீட்டெயிலா சொல்லி கொடுக்குறாரு ஒரு இதுக்கும். அபராஜிதா, வெல்ல முடியாத, எல்லாம் ஒரே மீனிங்ஸ், எல்லாம் மீனிங்ஸோட நாங்க படிக்கிறோம். சும்மா படிக்கிறது தான், இது ஒண்ணும் இல்ல.
அப்ப இப்படி இப்ப நாளைக்கு வந்து செகண்ட் அத்தியாயமா? எஸ்மா எஸ். ஹரே ஹரே கிருஷ்ணா. செகண்ட் அத்தியாயம் கொஞ்சம் ஆமா முன்னாடி படிச்சுக்கணும் முடிச்சுக்கலாம். என்ன ஏதுன்னு. ஹரே கிருஷ்ணாங்கம்மா. யாருக்கு எந்த டவுட்ஸ் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா முடிச்சுக்கலாங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ஹரே முடிச்சுக்கலாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி, துர்கா மாதாஜி லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கு மாதாஜி. ஹரே துர்கா கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கிளாஸ் ஹரே பத்தின கிருஷ்ணா. இன்ட்ரோடக்ஷன் முதல்ல கொடுத்தாச்சா? அந்த 18 நாள்ல என்ன பண்றது பிளஸ் அந்த குவிஸ் பண்றது இதெல்லாம் சொல்லியாச்சா? சொன்ன மாதாஜி. இப்போ ஒரு தடவை நம்ம ரிமைண்டர் கொடுத்துடுறோம் சொல்றீங்களா? மாதாஜி. சொல்லிடுங்க மாதாஜி. 18 நாளோட கிளாஸ், நம்மளோட அவங்க கேள்வி எடுக்க வேண்டியது அந்த இது சொல்லிடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. இந்த ஹரே மாதாஜி கிருஷ்ணா புதுசு, டிவோட்டி. அதனால நீங்க எல்லாத்தையும் ஒரு ஃபுல்லா சுருக்கமா சொல்லிடுங்க. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நம்மளோட கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா லெவல் 1ல வந்து 18 டேஸ் பகவத்கீதால இருக்கிற 18 சாப்டரும் ஒவ்வொரு நாளும் ஒரு சாப்டர் பார்க்க போறோம். சோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தாச்சு. இதுக்கான குவிஸ் வந்து நான் நம்மளோட குரூப்ல வந்து போஸ்ட் பண்றேன். அது வந்து லிங்க், அதுல வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். உங்களோட நேம், இமெயில் ஐடி கொடுத்துட்டு அதுல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேஜுக்கு கொண்டு போகும் கோர்ஸ் கண்டென்ட்டுக்கு. அதுக்கு நீங்க புதுசா ஒரு நியூ யூசர் நேமும் பாஸ்வேர்டும் செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிட்டு அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து குவிஸ் அட்டென்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னா 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். அது எல்லாமே MCQ கொஸ்டின்ஸ் தான். கொஸ்டின் கொடுத்துட்டு 4 ஆன்சர் கேட்பாங்க. அதுல ஏதாவது ஒரு ஆன்சர் கிளிக் பண்ணணும். அது கரெக்டா இருந்துச்சுன்னா அடுத்த கொஸ்டினுக்கு போகும். இதே மாதிரி கொஸ்டின்ஸ் 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ 10ம் அட்டென்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டே பண்ணலாம். அப்படி இல்லை 5க்கு இது இருந்துச்சுன்னா அந்த 5 மார்க்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா 5 கொஸ்டின்ஸ் மட்டும் கரெக்டா பண்ணிருந்தீங்கன்னா அதை பண்ணலாம். மேம் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. ஓகே. ஸோ அதை நீங்க திரும்ப ஒரு தடவை அந்த குவிஸை பண்ணிட்டீங்கன்னா 7 மார்க்ஸ் வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் சாப்டருக்கு நம்ம போகலாம். குவிஸுக்கான லிங்க் வந்து நான் இன்னைக்கு குரூப்ல போஸ்ட் பண்ணிடுறேன். இன்னைக்கு எக்ஸாமா மேம்? எக்ஸாம்லாம் இல்ல பிரபுஜி, குவிஸ் தான். குவிஸ் வந்து இன்னைக்கு கிளாஸ்ல மாதாஜி கிளாஸ் எடுத்திருக்காங்கல்ல, இதுல இருந்து தான் அந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்படி உங்களுக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலன்னா நீங்க தப்பா கொடுத்தாலும் அடுத்த தடவை நீங்க அது எப்படியும் கரெக்டா வந்துரும். அப்படி இல்ல உங்களுக்கு தெரியல அதுக்கான ஆன்சர்னா நாளைக்கு நீங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கிளாஸ்ல கூட நீங்க கேட்கலாம் பிரபுஜி. சிம்பிள் கொஸ்டின்ஸா தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ண தெரிஞ்சவங்க அதுல ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்படி பண்ண தெரியாதவங்களுக்கு எனக்கு நீங்க மெசேஜ் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நான் யூசர் நேம் பாஸ்வேர்ட் நான் கிரியேட் பண்ணி கொடுத்துடுவேன். ஸோ அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு நீங்க வந்து குவிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். குவிஸ் பண்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ்னாலும் நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணலாம் டிவோட்டிஸ். எல்லாரும் இந்த 18 நாள் வகுப்புல சேர்ந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ சோ மச். மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம் ஸ்டாப் ஷேரிங் கொடுங்க. 8 நிமிஷம் மாதாஜி. ஸ்டாப் ஷேரிங் அந்த ரெட் கலர்ல இருக்குல்ல, ஸ்டாப் ஷேரிங் கொடுங்க. ஒரே ஒரு நிமிஷமா. ஒரு பிரபு கை தூக்கி இருக்காரு. என்ன ஹரே கிருஷ்ணா சர்வதேச பிரபு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்ட பிரணாம் மாதாஜி. ஒரு சின்ன டவுட், ஒரு டவுட் கேட்கலாங்களா? கேளுங்க பிரபு, கேளுங்க சீக்கிரம் கேட்டுங்க. மாதாஜி ஸ்டார்டிங்ல பேசும்போது நம்ம பகவத்கீதை 5 விஷயங்களை பத்தி பேசுறதா சொன்னீங்க. பரமாத்மா, ஜீவாத்மா, காலம், பிரகிருத்தின்னு அண்ட் கர்மான்னு சொல்லிட்டு 5 விஷயம் பார்த்திருக்கோம். இதுல பரமாத்மா புரிஞ்சுது, ஜீவாத்மா நிரந்தரம்ங்கிறது அந்த பகவத்கீதை படிச்சதுனால தெரிஞ்சுக்கிட்டோம். காலம், பிரகிருதி கால் கட் பண்ண காலம், பிரகிருதி இதுல வந்து கர்மா மட்டும் மாறக்கூடியதா சொல்லியிருக்கீங்க மாதாஜி. காலம் மாறுறது இல்லையா மாதாஜி? நமக்கு தெரிஞ்ச காலமும் மாறுற மாதிரி எனக்கு தோன்றது மாதாஜி. அது எப்படி மாதாஜி புரிஞ்சுக்கிறது? காலம் மாறுறது இல்லைன்னா நீங்க நேத்து இன்னைக்கு நாளைக்கு காலம் மாறுறீங்க. இல்ல அது ஒரு பேச்சுக்கு நம்ம காலம் மாறும் காட்சி மாறும் சொல்லுவோம். அதெல்லாம் கிடையாது. காலம் மாறுறது இல்ல. எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பிரபு. அதாவது இப்போ நீங்க ஒரே இடத்துல இருக்கிறீங்க, பட் நீங்க போறீங்க வேறவங்க போற மாதிரி தெரியுது. உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்னா நீங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க. ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது நீங்க ட்ரெயின்ல உட்கார்ந்து போறீங்க. வெளியே ஜன்னல் வழியா பார்க்கும்போது அங்க இருக்கிற மரம், மலைகள் எல்லாமே ஓடுற மாதிரி தெரியும். ஆனா அது ஓடல, நீங்க தான் ஓடுறீங்க. அது போலதான்
காலம் போகல. காலம் என்னைக்குமே நிரந்தரமானது. காலம் என்னைக்குமே நமக்கு தான் காலம் இருக்குது, நமக்கு வயசாகுது, நம்ம போயிடுறோம். அதனால நம்ம சொல்றோம் காலம் மாறுதுன்னு. காலம் வந்து நித்தியமானது, காலம் அது மாறவே மாறாது. புரியுதுங்களா பிரபு? ஓ, ஹரிபோல் மத்தஜி, ஹரிபோல். ரொம்ப நல்ல டீட்டெயிலா புரிஞ்சது மத்தஜி. நம்ம போகும்போது இதேதான் மிஸ்டேக் பண்றோம். நம்ம பார்க்கும்போது மரங்கள்லாம் வேகமா போற மாதிரியே தெரியும். ஆக்சுவலா ஹரே கிருஷ்ணா, கரெக்ட் மத்தஜி. நம்ம தான் மூவ் ஆயிட்டு இருக்கோம், மரங்கள் அங்கேயே தான். கரெக்ட். அது போலாம். இது ஒரு சின்ன உதாரணம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மத், ஹரிபோல். தேங்க்யூ பிரபு. ஸ்டாப் பண்ணிக்கலாமாமா மத்தஜி? ஸ்டாப் ஷேரிங் கொடுங்க, முதல்ல ஸ்டாப் ஷேரிங் கொடுங்க. கொடுத்துட்டமா? உங்களோட வீடியோ ஆன் பண்ணிக்கங்க மத்தஜி. என்னுடைய வீடியோவா எப்படி ஆன் பண்றது? எதுல போறது? பண்றேன். எனக்கு தெரியல. பண்ணிட்டேமா? ஓகேமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கர்மாங்கிறது பூர்வ ஜென்மத்துல பண்ணின பாப்பம் புண்ணியம் அதெல்லாம் தானே கர்மா? ஆமாமா, நம்ம பாக்கலாம், பின்னாடி விளக்கமா பாக்கலாம். ஆமா, கர்மானா என்ன அப்படின்னு. கர்மானா அதுதான். கர்மா. ஆனா பகவத்கீதை என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்து வர பாடத்துல வருதுங்கம்மா. கர்மானே ஒரு நான் ஹிந்தியில பாத்துக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் மத்தஜி. ஹரே கிருஷ்ணா. ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன் மத்தஜி. மாதாஜி, நீங்க மாதாஜி சொன்னது மாதிரி நம்ம 5 விஷயங்களை பகவத்கீதையில இருந்து பாக்குறோம். 5 விஷயங்கள்ல வந்து 4 விஷயங்களை மாற்ற முடியாது, நம்மளால மாற்ற முடியாது. ஏன்னா பகவான், ஜீவாத்மா, இந்த இயற்கையை நம்மளால மாற்ற முடியாது, காலத்தையும் நம்மளால மாற்ற முடியாது. ஆனா நம்மளுடைய செய்யக்கூடிய அந்த செயல்கள் நம்மளோட செயல்களை மாற்ற முடியும். கர்மா அப்படின்னா அந்த முன்வினை. ஆமா, அந்த மாதிரி இல்ல. என்ன ஒரு செயல் செய்தாலும் அதை நம்ம கர்மான்னு சொல்றோம். அத வந்து எப்படி பக்தி தொண்டுல செய்து பகவானுக்காக அந்த கைங்கரியம் பண்ணி நம்மளை எப்படி தூய்மைப்படுத்தி கொண்டு இந்த இதுல இருந்து விடுபடுறது, பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து. அதனாலதான் கர்மான்றது மாற்றக்கூடிய ஒன்று, மத்ததெல்லாம் வந்து மாற்ற முடியாதது. இதெல்லாம் வந்து ஆமா, அத நம்ம கையில இருக்காது. இல்ல இப்ப ஜீவாத்மா ஒண்ணும் பண்ண முடியாது, பரமாத்மா அவங்க எல்லாம் நித்தியமானவங்க, அதனால மாத்த முடியாது. ஆனா கர்மத்தை மாற்ற முடியும். இப்போ உங்களோட क्वेश्चन வந்து இப்போ வருமா யூடியூப்ல? இது எல்லாமே வரும் மத்தாஜி, எல்லாமே அந்த லிங்க்ல வரும். ஏன்னா क्वेश्चन கேட்க போறேன் அதுக்காக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, 7 minutes எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. சோ வைண்ட் அப் பண்றதுன்னா வேற யாருக்கும் எந்த கேள்விகள் இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிக்கலாம். மத்தாஜி, வாஞ்ச கல்பதருப்பிஷ சொல்லிடலாம். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. நீங்க நடந்த கிளாஸ் ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். நாளைக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான செஷன் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல திருப்பி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வைண்ட் அப் பண்ணிடுங்க மாதாஜி. ஏக நிமிஷம் மாதாஜி.